ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து கொஞ்சோண்டு மட் ஸ்லைம். அதில் சில்லி பவுடர் ஆட் பண்ணால் என்ன ஆகும்? அந்த சில்லி பவுடர் ஆட் பண்ணி அது நல்லா இருந்துச்சுன்னா அதில் இன்னும் கொஞ்சம் க்ளூ ஆட் பண்ணால் என்ன ஆகும்? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து கொஞ்சோண்டு மட் ஸ்லைம் எடுத்துக்கிட்டேன். நான் பிங்க் கலர் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அது நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டோன்னே அதில் கொஞ்சோண்டு வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சோண்டு சில்லி பவுடர் ஆட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அதை கலக்கும் போது உள்ளே போல் எனக்கு ஸ்லோவாக தான் உள்ளே போச்சு. நான் பொறுமையாக எடுத்து உள்ளே விட்டேன். கொஞ்சோண்டு உள்ளே போனோடனே நான் அதுக்கப்புறம் நல்லாவே இழுத்து பார்த்தேன். அதெல்லாம் அப்புறம் நல்லா இழுக்கெல்லாம் உள்ளே போக ஆரம்பிச்சிது. நல்லா ஸ்லோவாக தான் ஆனால் உள்ளே போச்சு. எனக்கு வந்து உங்களுக்கு எப்படி போகுதுன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சோண்டு உள்ளே போக நான் கொஞ்சோண்டு விளையாண்டு பார்த்தேன். அது நல்லா இருக்கா இல்லை கொஞ்ச நேரத்தில் ஸ்பாயில் ஆயிடுதா அப்படின்றது. நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேன். ஏன்னா இது கொஞ்சம் நேரம்லாம் ஆச்சுன்னா ஸ்பாயில் ஆகுதா இல்லையான்றது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம்லாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வந்து விளையாட ஆரம்பித்தேன். ஸ்பாயில் ஆகல, நல்லாவே சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா இழுக்க நல்லாவே விளையாட ஆரம்பிச்சிச்சு. நல்லாவே எனக்கு விளையாடுறதுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு இந்த ஸ்லைம் கூட விளையாட. ஏன்னா அதோட ரெட் கலரோ இல்லை ஆரஞ்சு கலர் வந்தால் எனக்கு ஓகேன்னு நான் நினச்சேன். இந்த 2 கலரில் மிக்ஸ் ஆகி ஒரு கலர் வந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி இந்த ஸ்லைமு. ஏன்னா இழுக்க சூப்பராகவும் வர ஆரம்பிச்சுதா. எனக்கு இந்த ஸ்லைம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியே ஆகணும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவலி மட் ஸ்லைம் மாதிரியே இல்லை, நல்லா ரப்பர் ஸ்லைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்துச்சு எனக்கு தோன்றப்ப. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு கொஞ்சோண்டு க்ளூ ஆட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு க்ளூ ஆட் பண்ணோடனே ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் நான் க்ளூ ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் மற்ற ஸ்லைமில் ஒட்டு பார்த்தீங்களா க்ளூ ஆட் பண்ணால், அதே மாதிரி என் கையில் இதுலேயும் பண்ணும்போது என் கையில் ஒட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் க்ளூ ஆட் பண்ணேன். இது கலந்ததுக்கப்புறம் இந்த க்ளூவை அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் க்ளூ ஆட் பண்ணோன்னே அதே மாதிரி ரொம்பவே கையில் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. ஸ்லைம் முன்னாடி இருந்த மாதிரி விளையாடவே முடியல, ரொம்பவே கையில் ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப இதுவாக ஆரம்பிச்சுதா. அதனால் நான் நல்லாவே டக்குன்னு மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். சூப்பராகவே இருந்துச்சு. நான் விளையாடுறதுக்கு இது நல்லா வர்த்தபிள் ஸ்லைமுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் விளையாட ரப்பர் ஸ்லைம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ சூப்பராக வந்து நம்ம வீட்டில் வந்து நினைக்காம பண்ணுறது வந்து இவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்லைம் வந்துச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ பை காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து